சந்திராஸ் ஒரு லட்சம் மதிப்புல பேசிக் அட்வான்ஸ் லெவல் ஃபுல் டியூரேஷன் கோர்ஸ் நீங்க பார்ல இருக்கக்கூடிய அளவுக்கு அதுவும் உங்க வீட்ல இருந்துட்டு ஃப்ரீயா ஆன்லைன்ல கத்துக்கணும் விருப்பப்படுறீங்களா? இந்த ஒரு லட்சம் மதிப்புல ஃபுல் பேசிக் அட்வான்ஸ் லெவல் ஃப்ரீ கிளாஸஸ்ல ஜாயின் பண்றவங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய லக்கி ஆஃபர் காத்துட்டு இருக்கு. ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு 6000 உதவித்தொகை மட்டும் இல்லாம நேரடியா தமிழ்நாடு அரசோட கவர்மெண்ட் சர்டிபிகேஷன் பிளஸ் உங்களுக்கு 2 லட்சம் மதிப்புல டிப்ளமோ கோர்சஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயா கிடைக்க போகுது. த்ரெட்டிங், ஃபேஷியல், ப்ளீச், வேக்சின், மெனிக்யூர், பெடிக்யூர், வாட்டர் மசாஜ், ஹேர் கண்டிஷனர், ஹேர் கட், ஹேர் ஸ்டைல், மெஹந்தி, மேக்கப், ஃப்ளவர் மேக்கிங், சாரி டிராப்பிங், மெத்ரா தர்ப்பணம், வலிம்பி, காது குத்து, இந்த மாதிரி 50க்கும் மேற்பட்ட சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயா சொல்லி தரோம். 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்காக நான் சொல்லி தர போறேன். லைவ் டெமோ மட்டும் இல்லாம உங்களுக்கு கிளாஸஸோட ஃபுல் வீடியோஸும் நாங்க சென்ட் பண்ணிடுவோம். ரிஜிஸ்ட்ரேஷன் பிளஸ் ரொம்ப வேல்யூவான சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிபிகேட் மட்டும் நீங்க 1500 மட்டும் பே பண்ணீங்கன்னா போதும். கோர்ஸ்க்கான ஃபீஸ் எதுவும் கிடையாது. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அதே மாதிரி ஈரோடு தாலுகா ஆஃபீஸ் ஆப்போசிட்ல இருக்கு, குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இந்த 3 சென்டர்லயும் நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்ஸ் ஆன் பிராக்டிஸோட கோர்சஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம ஆன்லைன் கோர்சஸ்ல ஜாயின் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய லக்கி ஆஃபர்ல காத்துட்டு இருக்கு. லிமிடெட் சீட் மட்டும் தான் இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. சீக்கிரமா உங்களோட லக்கி ஆஃபரை மிஸ் பண்ணாம கீழே ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.